ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னொரு ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசர் தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 3 கண்டெய்னர் வந்ததுங்க. இது மீஷோவில் வாங்கினது தான். இதோட குவாலிட்டி ரொம்பவே ஹையாக இருந்தது. பார்க்க ரொம்ப டீசெண்டாக, ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருந்துச்சு. ஸோ இதோட லாக் இந்த மாதிரி இருக்கிற லாக்ஸ் நான் யூஸ்வலாக வாங்க மாட்டேன், அது உடையும்னு சொல்லிட்டு. பட் இது நல்லா மூமெண்ட் வந்து நல்லா ஃப்ளெக்சிபிளாக குவாலிட்டியாக இருந்ததுனால ஓகே இது உடையாதுங்கிறதுனால பார்க்கவும் அழகாக இருந்தது. ஸோ ஓகே வச்சுக்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த கண்டெய்னர், இதோட இன்ச்சஸ் பார்த்திங்கன்னா லென்த் வந்து 11, பிரெத் வந்து 6.5 இன்ச்சஸ். நல்லாவே ஸ்பேஷியஸாக இருக்குது. நம்ம முட்டைக்கோஸ், கேபேஜ் அந்த மாதிரிலாம் பெரிய பெரிய ஐட்டம் வைக்கணுன்னா இந்த மாதிரி உள்ள 3 குட்டி ஆர்கனைசர்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதை ரிமூவ் பண்ணிவிட்டு வச்சுக்கலாம். இல்லை நம்ம தனித்தனியாக 3 வெஜிடபிள்ஸ் வைக்கணுனாலும் அந்த கண்டெய்னர்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.